வீட்டில் செடிகள்னு இருந்தாலே அது ஒரு எக்ஸ்ட்ரா பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த டெய்லி ரொட்டீன்லேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா டிஸ்ட்ராக்ஷன் கிடைக்குங்கிறதுக்காகவே நான் இதெல்லாம் வச்சுருக்கேன். புதுசாக வச்ச செடிகள்லேருந்து புதுசாக தளிர் வரதை பார்க்குறது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி, துளசி, புதினா, தின்னூர் பத்தினி, மணி பிளான்ட் இந்த மாதிரி செடிகள் தான் வச்சுருக்கேன். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாகவும் வளரும், அதுக்கு அதிகமாக மெயின்டெனன்ஸும் தேவையில்லை. இப்போல்லாம் மாறிக்கிட்டே இருக்கிற இந்த கிளைமேட்டுக்கு குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிச்சிருது. அதுக்கு இந்த கற்பூரவள்ளி, துளசி இலைகளை நல்லா தண்ணியில் காய்ச்சி அந்த தண்ணியை குழந்தைங்களுக்கு குடிக்கிறதுக்கு கொடுத்தோன்னா சளிக்கு நல்ல ஹோம் ரெமடியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகளெல்லாம் வச்சு வளர்க்குறது மைண்டுக்கு ரொம்பவே ரிலாக்ஸிங்காக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னும் சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.